ஒட்டக கறி சாதாரண ஆட்டுக்கறி மாதிரி தான் இருக்குது. எனக்கு பயமாக இருக்குது. ஒன்றும் பெருசு பெருசாக இருக்குங்க. சூப்பருங்க. தால்ச்சா இருந்தால் சூப்பராக இருக்கும் பாருங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ஹாய் ஹலோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்களோட ரியாஸ். இன்றைக்கி வந்து என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருமே பல வெரைட்டியான பிரியாணி சாப்பிட்ருப்போம். இன்றைக்கி நம்ம வந்து அமீரகத்தில் இருக்கோம், அதாவது துபாயில் இருக்கோம். ஒட்டக பிரியாணி நம்ம சாப்பிட போகிறோம். ஸோ அரபு நாடுனாவே ஸ்பெஷல் வந்து ஒட்டக பிரியாணி இன்றைக்கி நம்ம ட்ரை பண்ண போகிறோம். இதுவரையுமே நான் வந்து ஒட்டக பிரியாணினா சாப்பிட்டது கிடையாது. மற்ற எல்லா வெரைட்டி பிரியாணியும் சாப்பிட்ருக்கேன், ஒட்டக பிரியாணி சாப்பிட்டது கிடையாது. ஸோ அந்த பிரியாணி நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. வாங்க ஒட்டக பிரியாணி சாப்பிட்டு அது எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கு நான் சொல்லுவேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கேமல் பிரியாணி வாங்கிட்டோம். ஸோ கேமல் பிரியாணி பார்த்தீங்க பீஸ்னால் பார்த்தீங்கன்னா சாதாரண நம்ம கறி மாதிரி தான் இருக்குது எல்லாமே. அப்படி எனக்கு பயமாக இருக்குது. ஒன்றும் பெருசு பெருசாக இருக்குங்க. ஸோ சாப்பிட போகணும். ஸோ என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரியாணி, அப்புறம் ரைத்தா, அதாவது தயிர் சட்னின்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ ஒரு ஏரியாவில் ஒரு பேர் சொல்லுவாங்க. ரைத்தா நல்லாவே இருக்கும், பிடிக்குது. அப்புறம் ஒரு வாட்டர் பாட்டிலை திறந்து வச்சுக்கோ, ஏன்னா என்ன வேணால் நடக்கும். சாப்பிட்டு பார்ப்போம். சாந்தில் அருமையாக இருக்குது. பட் நான் பார்த்துட்டேன், துபாயை பொறுத்தவரையும் தமிழ் ஹோட்டல்ஸை தவிர எல்லா ஹோட்டல்லையும் பிரியாணி இப்படி தான் இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்குது. கறி சாப்பிட்டு சாதாரண ஆட்டுக்கறி மாதிரி தான் இருக்குது. ஒன்றும் டிஃப்ரென்ஸ் இல்லை. பட் நிறைய பேர் சொன்னாங்க இது வந்து ஹீட்டு, சாப்பிட்டா வயிற்றுக்குன்னா ஒத்துக்காது அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடியே பயமுறுத்திருக்காங்க. இருந்தாலும் உங்கள் மாதிரி வியூவர்ஸ்க்காக ட்ரை பண்ணுறோம். அதனால் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சூப்பருங்க. சாந்தல் தால்ச்சா இருந்தால் சூப்பராக இருக்கும். நம்ம ஊர் பிரியாணி திகட்டும். இந்த பிரியாணி திகட்டல, மசாலா கரெக்டாக வச்சுருக்காங்க. மசாலா தூக்கலாகவே போட்டிருக்காங்க. கொஞ்சம் காரமாகவும் இருக்குது, அட் சேம் டைம் டேஸ்ட்டாக இருக்குது. கறினா பாருங்களேன், நல்லா வெந்துருக்கு, நல்லா தெரியுதா பாருங்கள். நான் இப்படி கறி வந்து பார்த்ததில்ல, அதுவும் ஒட்டக கறி ரொம்ப அருமைங்க. சாந்தி இல்லைங்க. பாருங்க, ரொம்ப சாஃப்டாக இருக்குது. எலும்புலாம் பெருசு பெருசாக இருக்குங்க.
சிக்கன் சுத்தம். இந்த பிரியாணிக்கு வேறு வேறன்னு இருக்குன்னா இந்த ரைத்தா சாப்பிட்டுலாம் காம்பினேஷனாக இருக்குது. இல்லாட்டி இது நிறையா சாப்பிட முடியாது. பட் பிரியாணி எக்ஸலண்ட்டாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. கறி ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. ஒட்டை பிரியாணிங்கிறது நம்ம ஊரில் எப்படி மட்டன் பிரியாணியோ அதே போல் தான். பட் இந்த பிரியாணி என்னென்னு பார்த்தீங்கன்னா தம் பிரியாணி கிடையாது. நம்ம ஊரில் என்ன பண்ணுவாங்க, பிரியாணிலாம் பண்ணி தம் பண்ணி மேலே நெருப்பு போட்டு தம் பண்ணி கொஞ்சம் நேரம் வச்சுருந்துட்டு அப்புறம் சாப்பிடுவோம். அது ஒரு வகையான டேஸ்ட்டு. இது வேறு மாதிரியான, இது ஒரு அரபியன் டேஸ்ட்டுன்னு சொல்லலாம். எக்ஸலண்ட், நல்லா இருக்குது. ஸோ தொடர்ந்து நம்மளை சப்போர்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். ஸோ இன்னும் துபாயில் என்னென்ன டிஃப்ரெண்ட்டான ஐட்டம்ஸ் இருக்குது, இந்த துபாய் அரபியன் வெரைட்டிஸ் என்னென்ன இருக்குதுன்னு ஒவ்வொன்றையும் நாங்கள் சாப்பிட்டு காட்டுறோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களை இந்த வீடியோ உங்கள் ஃபேமிலியாக நன்றி.